அட தீபக், அப்பா கிட்ட இப்ப பேசுங்க, இது நல்ல சமயம். அப்பா, நீங்க ஜான் டியர் கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது எப்படி இருக்கு? நல்ல கம்பெனி, டிராக்டரும் பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா ரொம்ப அவசரப்படக்கூடாது. முதல்ல எல்லாம் சரியா தெரிஞ்சுக்கணும். அண்ணே, இந்த விலாசம் எங்கே இருக்கு சொல்ல முடியுமா? அட, இது ரமேஷோட விலாசம். அப்பா, அவங்களுக்கு வெளியே காட்டு வரலாம்ப்பா. சரி சரி, நீங்க எங்க பின்னாடியே வாங்க. ஹலோ அங்கிள், எப்படி இருக்கீங்க தீபக்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கேன். நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அவ்வளவுதான். வழியில இவங்க அட்ரஸ் கேட்டுதான் நாங்களும் கூட வந்துட்டோம்ப்பா. நல்லதா போச்சு. உட்காருங்க உட்காருங்க. ரமேஷ்ஜி, டிராக்டரை பார்த்த உடனே சொல்லிடலாம், கணக்கச்சிதமா இருக்கு, நல்லா பராமரித்து அற்புதமா வச்சிருக்கீங்க. இது என்னோட பவர்ஃபுல் பிரதர்ப்பா. இந்த 4 வருஷமா இதுதான் என்ன பாத்துக்குது. ஏன்பா ரமேஷ், 4 வருஷத்துல உனக்கு மெயின்டெனன்ஸுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும்பா? அட தீபக், மத்த டிராக்டரோட கம்பேர் பண்ணி பார்த்தா மெயின்டெனன்ஸுக்கு பெருசா எதுவும் செலவு இல்ல. ரெகுலர் சர்வீஸ் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு வரேன், வேற எதுவுமே இல்ல. அது சரி, டெக்னீஷியன் எப்படி உன் வீட்டுக்கே வந்துட்டான்? இத பாரு, இது ஜான் டியர் அனுபூதி ஆப். இதுல போய் வீட்டுக்கு டெக்னீஷியன் வரணும்னு ரிக்வெஸ்ட் கொடுத்தா போதும். நீங்க ரொம்ப சரியா சொல்லிருக்கீங்க ரமேஷ்ஜி. கடந்த 10 வருஷமா நான் ஜான் டியர் டிராக்டர் தான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணே, இன்ன வரையில் எந்த விவசாயிக்கும் இந்த டிராக்டர்னால கஷ்டம் வந்ததே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் ஜான் டியர் தன்னுடைய எல்லா டிராக்டருக்கும் 5 வருஷத்துக்கான நீண்ட வாரண்டியை கொடுக்குற கம்பெனி. ஆமாம், எல்லா டிராக்டருக்கும் தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் டிராக்டரை விற்றாலும் கூட வாரண்டிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம சுரேஷ்ஜி மாதிரி அவங்க 3 வருஷம் பழைய ஜான் டியர் டிராக்டரை அவங்க நண்பர்கிட்ட வாங்கினாங்க. அடுத்த 2 வருஷத்துக்கு வாரண்டியுடைய லாபம் சுரேஷ்ஜிக்கு தான் வந்தது. 5 வருஷமா? கண்டிப்பா ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் இருக்கும். இல்லவே இல்ல அங்கிள், வாரண்டிக்கு எக்ஸ்ட்ரா பணம் எதுவும் செலவு பண்ண வேண்டியதில்ல. பிரமாதம், அவங்க டிராக்டர் மேல அவ்வளவு நம்பிக்கை. நல்ல விஷயம். இன்னைக்கு ஜான் டியர் டீலர்ஷிப் போயிட்டு வந்தோம். அப்போவே எங்களுக்கு பிடிச்சு போச்சு. உங்களை பார்த்த அப்புறம் மெயின்டெனன்ஸ் பத்தின சந்தேகமும் தீர்ந்து போச்சு. ஆமாம் பெரியவரே, சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வாழ்க்கையில ஜான் டியர் டிராக்டரை வாங்குறது மிக சிறந்த முடிவு. நிச்சயமா, என்னோட அனுபவத்துல நானும் இதையே தான் சொல்வேன். கேட்டதுல ரொம்ப சந்தோஷம் ரமேஷ். இதுல இருந்து அப்பாவோட சந்தேகங்களும் தீர்ந்தது. உண்மையா சொன்னப்பா. ஒரு அனுபவமிக்க கம்பெனி தங்களோட டிராக்டர்கள் மேல இப்படி ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கும் போது நம்ம சந்தேகம் எல்லாம் காணாமத்தான் போயிடும். சரி ரமேஷ்ஜி, சர்வீஸ் முடிஞ்சிடுச்சு. இனி உங்க டிராக்டர் அற்புதமா இருக்கும். நன்றிங்க ஜி. இப்போ எல்லாம் நல்லா போகுது. அப்பா ஒத்துக்கிட்டாரு. தீபக்குக்கும் சந்தோஷம். டிராக்டர் பிடிச்சிருக்கு. இனிமேல் எந்த தடையும் இருக்காது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?